பாத்துக்கிறேன்னு. நான் எங்க இருந்தாலும் உங்க பக்கத்துலயே இருப்பேன், எங்களை நல்லபடியா பாத்துப்பேன்னு சொல்லுவீங்களேம்மா. இப்ப எங்கம்மா போனீங்க? உங்க மக கஷ்டப்பட்டுட்டு போட்டோன்னு விட்டுட்டீங்களா? நான் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதாதா? இன்னும் நிறைய அழணுமா? நான் உன் மகளா பிறந்தது தவிர வேற என்னம்மா பாவம் பண்ண? லக்ஷ்மி, அம்மா, இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமா உன் கல்யாணம் இருக்கும்னு நான் நினைச்சேன். ஆனா ஆரம்பமே உன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு வாழ சொல்றாங்களே. எனக்கு ஒரு கஷ்டம் வந்தப்பெல்லாம் நம்பிக்கையா ஆறுதலா உங்களை தான் நான் பார்த்தேன். இப்போ உங்களுக்குன்னு ஒரு கஷ்டத்தை கொடுத்து 4 செவத்துக்குள்ள உட்காந்து அடற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்களே. தினமும் கோவிலுக்கு போய் எங்களை நல்லா வச்சுக்கங்கன்னு வேண்டது எந்த சாமிக்குமே கேட்கலையா? பொண்ணுங்களோட கண்ணீர் மட்டும் தாமா சக்தி வாய்ந்தது, அவங்களோட குரல்லாம் இல்ல. நீங்க எவ்வளவு சத்தம் போட்டாலும் நடக்கிறது தான் நடக்கும். என் வாழ்க்கையில இதாமா எழுதிருக்கு. என்னால நம்ம வம்ச விருத்தி அடையாது. நமக்கு எல்லாமே சுவாதி தாமா. என் கையில எப்படி ஒப்படைச்சியோ அதே மாதிரி அஜய் கையில அவளை ஒப்படைச்சிட்டா எனக்கு அதுவே போதுமா. என்னோட மிச்ச வாழ்க்கைய அவளோட சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டும் கல்யாணோட முகத்தை பார்த்துக்கிட்டும் கழிச்சிருவேன். முடியாதுமா. நீ வேணா அது பெருந்தன்மையா நினைக்கலாம், ஆனா இந்த உலகம் கேள்வியாலே உனக்கு கொன்னுடும். நிறைய பட்டங்கள் கொடுக்கும். ஒரு குழந்தைதான் ஒரு பொண்ணுக்கு அடையாளம், எல்லாத்துக்குமான தீர்வு. ஆனா அது அவங்க விருப்பம் இல்லையேம்மா. நான் எப்பவோ பண்ண தப்புக்கு என் தலைமுறையே பழி வாங்குறாங்கம்மா. இப்படி ஒரு பிரச்சனை வரும் தெரிஞ்சிருந்தா அவங்க இருந்த தேச பக்கம் கூட நான் வந்திருக்க மாட்டேன். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாது. வாழ்க்கையில நடக்கிற எல்லா விளையாட்டுக்கும் முடிவை தீர்மானிக்கிற சக்தி நமக்கு கிடையாது. என்ன நடந்தாலும் எனக்கு தங்கச்சி வாழ்க்கை தாமா முக்கியம். உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை நான் மறக்க மாட்டேன். சுவாதிய நான் நல்லா பாத்துப்பேன். எனக்கு 2 பேருமே நல்லா இருக்கணுமா. நீ பொறுப்பானவள் தான், அவளை நான் உன் கையில ஒப்படைச்சேன். ஆனா உன் உயிரை கொடுத்து அவளை காப்பாத்தணுங்கிறது இல்ல. கர்ப்பப்பை தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கை. அதை இழந்துட்டு நீ சந்தோஷமா வாழ முடியாது.